ஹலோ நண்பா, இன்னைக்கு Oppo K10 5Gன்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஃப்ளிப்கார்ட்டில் அஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே ஒரு 17,500 லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்னொட்டம் 4Gன்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க, இன்னொட்டம் 5Gன்னு சொல்லி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் இந்த ஃபோனில் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ஒரு அன்பாக்சிங் போட்டு இதோட டீட்டெயில் ரிவ்யூ, இந்த ஃபோன் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போலாம். Oppo K10 5G ஏற்கனவே Oppo K10 4Gன்னு ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000 லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே, ஒரு நல்ல ஒரு ஆனால் 4G நெட்வொர்க் தான், ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே, ஒரு 90 ரெஃப்ரெஷ் ரேட்டோட சூப்பராக ஒரு நல்ல ஸ்பெசிஃபிகேஷன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பட்ஜெட் அந்த ஒரு 15,000 என்னென்ன தேவையோ எல்லாமே இங்கே லான்ச் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இன்னைக்கு Oppo K10 5G அதை காட்டிலும் பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதான் ஓப்பனாக சொல்லணும். ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருந்தாலும் நம்மளுக்கு வேலை ரிவ்யூ பண்ணுற வேலை இன்னைக்கு, ஏன்னா வாங்க போகிறது நீங்க. ஸோ கரெக்டாக சொன்னால் தான் உங்களால் பை பண்ண முடியும். இதுதாங்க Oppo K10 பாக்ஸ். ஒரு கிரீன் கலர் ஸ்ட்ரக்சரில் முன்னாடி K10 இருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்கள் எழுதியிருக்காங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல் அதில் சிம் மெஜர் டூல், வாரண்டி கார்டு, யூசர் கைட் அண்ட் ஒரு சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம கையில் ஒரு மொபைல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு டைப் சி கேபிள், ஒரு 33 வாட் சார்ஜர் பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ்குள்ளே அவ்வளோதான். இருந்தாலுமே இன்னைக்கு Oppo K10 5Gல எத்தனை பேண்டு சப்போர்ட்லாம் அவங்க சொல்லவே இல்லை. இருந்தாலும் இங்கே டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 இன்ச் HD ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் உங்களுக்கு வாட்டர் டாப் நாச்சோட உங்களுக்கு சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட இங்கே கொடுத்துருக்காங்க. பெசல்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இருந்தாலுமே இங்கே HD ப்ளஸ் டிஸ்பிளே இருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்பிளே பார்க்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இங்கே அமேசானும் நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரைமும் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு HDR கண்டென்ட்லாம் எல்லாம் பார்த்துக்கிட முடியாது. என்னடா இல்லை உங்களுக்கு 4Gயில் உங்களுக்கு ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கீங்க, இங்கே வந்து HD ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 17,500 லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே ஒரே ஒரு ரேம் வேரியன்ட் தான் இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இங்கே டிஸ்பிளே பற்றி பேசும்போது ஓவரால் கொஞ்சம் சுமாரான டிஸ்பிளே தாங்க இங்கே Oppo K10 5G. உண்மையிலே இதாங்க உண்மை இதில். ஏன்னா நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கும்போது டே டு லைஃப் ஒன்றும் வித்தியாசம் தெரிய போகிறது கிடையாது உங்களுக்கு டிஸ்பிளேல. இருந்தாலும் அந்த HDR கண்டென்ட்லாம் உங்களுக்கு சப்போர்ட் ஆகாதனால உங்களுக்கு இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது இங்கே Oppo K10 5G மொபைலை பொறுத்தளவு. இதில் உங்களுக்கு HDR கண்டென்ட்ல எதுவும் செட் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு வெளியில் யூஸ் பண்ணுறதுக்கு, அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கும் டிஸ்பிளே கொஞ்சம் மாதிரியா இருக்குதே சொல்லிக்கலாம் இங்கே டிஸ்பிளே பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட டிசைன் பார்த்துட்டீங்கன்னா எப்பயும் போல டிசைன் தாங்க இருக்கு. K10ல, அதாவது K10 4Gல எப்படி டிசைன் இருந்துச்சோ அதே மாதிரி தான் பின்னாடி கேமரா அரேஞ்ச்மெண்ட். ஆனால் அதில் 3 கேமரா இல்லை 2 கேமரா தான் டிசைன்ஸ். அதாவது பின்னாடி சட்ட பாடிஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளிட்டரிங்கான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்லாம் ரொம்ப பதியாதுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவு Oppo டிசைன் என்றைக்குமே நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே டிசைன் பொறுத்தளவு இருக்குது. சொல்கிற அளவுக்குலாம் பெரிய விஷயம் கிடையாது இங்கே டிசைனை பொறுத்தளவு. இருந்தாலுமே இதில் 2 கலர், ஒரு பிளாக் அண்ட் ப்ளூ கலர் வேரியண்ட்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஓவரால் இதில் வந்து உங்களுக்கு பின்னாடி பிளாஸ்டிக் தான், ஃப்ரேமும் பிளாஸ்டிக் தான், முன்னாடி எந்த ஒரு கிளாஸ் ப்ரொடக்ஷனும் இங்கே மொபைலுக்கு. இந்த மொபைலோட யூனிக்கான விஷயங்கள் பார்த்துரும். இல்லை இதோட வெயிட் ஒரு 190 கிராம், இதோட திக்னஸ் ஒரு 7.9 mm திக்னஸ். இது இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட மெயின் செல்லிங் பாயிண்ட்டுங்க இந்த மொபைலுக்கு பொறுத்தளவு. அடுத்து எப்பயும் போல FM ரேடியோ கொடுத்துருக்காங்க. இல்லை மெமரி கார்டு யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 1 TB எக்ஸ்டர்னல் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 5G நெட்வொர்க், சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. 3.5 ஆடியோ ஜாக் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வித் டூயல் ஸ்டுடியோ ஸ்பீக்கர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த மொபைலை பொறுத்தளவு. இந்த ஸ்பீக்கர் கண்டிஷன்ஸை பொறுத்தளவு இன்பாக்ஸ் Android 12, அதுக்கு மேலே கலர் OS 12.1 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை எப்பயும் போல் UFS 2.2 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. LPDDR5X RAM கொடுத்துருக்காங்க. இல்லை வைஃபை பார்த்தீங்கன்னா வைஃபை டூயல் பேண்ட் சப்போர்ட் வித் ப்ளூடூத் 5.3 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க இந்த மொபைலை பொறுத்தளவு. இங்கே மெயினாக பார்க்க போகிறது பேட்டரிங்க. இன்னொரு செல்லிங் பாயிண்ட் இந்த ஃபோனுக்கு பேட்டரிங்க. ஏன்னா 5000 mAh பேட்டரி, வெயிட் ஒரு 190 கிராம், திக்னஸ் ஒரு 8 mm கொண்டு வந்திருக்காங்க. இதில் சார்ஜ் பண்ணுறதுக்கு 33 வாட் சார்ஜர் பாக்ஸ்க்குள்ளே இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. இங்கே 0 to 50% ஒரு 30 நிமிஷத்துலையும், 0 to 100 ஒரு 60 நிமிஷத்தில் ரீச் ஆயிரும் இந்த சார்ஜர் பொறுத்தளவு. ஸோ இந்த 33 வாட் சார்ஜர் பற்றி ஏகப்பட்ட மொபைலை நம்ம பேசிட்டோம். அங்கே என்ன பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அதே பெர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைலுமே நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து இங்கே பார்க்க போகிறது ப்ராசஸர். ஸோ இங்கே ப்ராசஸரில் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு 6nm ஆர்கிடெக்டில் MediaTek Dimensity 810 கொண்டு வந்திருக்காங்க. போன வட்டம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே Nokia G82ல் பார்த்துட்டிங்கன்னா இங்கே ப்ராசஸர் நாங்கள் வந்து ஒரு 695 கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 6nm ஆர்கிடெக்ட். 810 காட்டிலும் இதை காட்டிலும் நாங்கள் வந்து ஹைடெக்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே போன வட்டம் Oppo K10ல் பார்த்துட்டிங்கன்னா 4G நெட்வொர்க்கில் 680 கொடுத்துருந்தாங்க. அது ஒரு 6nm ஆர்கிடெக்ட் தான், இது ஒரு 6nm ஆர்கிடெக்ட் தான். இருந்தாலுமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். எல்லாமே பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவு 810 தாங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் ஸ்னாப்ட்ராகன் கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலுமே இன்றைக்கி மீடியா டெக்னால கொஞ்சம் யோசிப்போம். அதாவது அப்டேட்
அப்டேட்டுன்னு ஒன்று இந்த பேசும்போது கொஞ்சம் மீடியா டெக்கில் கொஞ்சம் கொஞ்சம் மொக்கையாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இருந்தாலும் ஓப்போ சைடில் அப்பெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க கலர் வைஸை பொறுத்தளவு. அதாவது செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டோ இது மாதிரி விஷயங்களில் இருந்தாலுமே இங்கே கேமிங் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது இன்றைக்கி 810 தாங்க பெஸ்ட்டாக இருக்குது ஸ்னாப் ட்ராகனை காட்டிலும். இருந்தாலுமே பெஞ்ச் மார்க்குமே பார்த்துட்டிங்கன்னா இதில் 47% இருக்குது. இதில் ஓவரால் நேனோமீட்டர் ரிவ்யூவில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 810 தாங்க 47%, 680 பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 38% தான் இருக்குது. இது மாதிரி வித்தியாசத்தில் தான் இந்த ப்ராசஸ் இருக்குது. இருந்தாலுமே பெரிய கேமிங்லாம் இதில் விளாண்டுக்கிட முடியாது. அதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. மீடியம் கிராஃபிக்ஸ் வச்சு தான் இதில் கேமிங் விளாண்டுக்கிட முடியும். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு இந்த ப்ராசர் வச்சு என்னென்ன யூஸ் பண்ண முடியுமோ ஓவரால் நல்லாவே இங்கே பண்ணிக்கலாம் இந்த ப்ராசர் பொறுத்தளவு. அடுத்து இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமராங்க. இங்கே பெரிய அளவில் கேமராலாம் முக்கியத்துவமும் கொடுக்கல. ஏன்னா இங்கே பிரைமரி சென்சார் 40 MP, ஒரு சாம்சங் சென்சார் செகண்டரி ஏதோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு 2 MP, ஒரு அல்ட்ரா வைடாச்சும் கொடுத்துருக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு 8 MP செல்ஃபி கேமரா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் உங்களுக்கு 1080 30 ஃப்ரேம் பர் செகண்ட்ஸில் வீடியோ எடுத்து முடியும். ஏன்னா இது ஒரு ப்ராசஸர் பொறுத்தளவு 4Kல இல்லை செட் ஆகாது. 1080 60 ஃப்ரேம் பர் செகண்ட்ஸு செட் ஆகாது. அதேமாதிரி பின்னாடி ஒரு டூயல் LED ஃப்ளாஷும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் அவுட்புட் ஓகே அப்படின்னா சொல்லிக்க முடியும். லைட் கண்டிஷன்ஸ் ஒரு 40 MP, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 40 MP கேமரா எப்படி பிஹேவ் ஆகுமோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2-3 ஷார்ட்ஸ் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓவரால் இங்கே Oppo K10 5Gங்க ஒரு 17,500 லான்ச் பண்ணியிருக்காங்க ஃப்ளிப்கார்ட்டில். சரி, இந்த ஃபோன் வாங்கலாமா வேண்டாமா ப்ரோ, அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயவு செய்து வாங்காதீங்க. அதுதான் என்னோட கருத்து. நீங்கள் இந்த 5G மொபைல் வாங்குறதுக்கு நீங்கள் 4G மொபைலை வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே. ஏன்னா காலையில் எந்திரிச்சு ராத்திரி தூங்க வரைக்கும் டிஸ்பிளேல தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்றைக்கி அமேசான் ப்ரைம், ஹாட்ஸ்டாரு, நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி இன்றைக்கி எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நேரத்தில் ஒரு HDR கண்டென்ட் பார்க்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இந்த ஃபோனில் அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் Oppo K10 5G கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் 4Gக்கு போயிடலாம். 5G வந்துருச்சுன்னா இப்போ 4G ஐயா இனி 4Gயோட ப்ரைஸிங்ஸு அதாவது டேரிஃப் எல்லாம் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போ 5G எப்படி லான்ச் ஆக போகுதுன்னே தெரில. அந்த காசெல்லாம் கொடுத்தோம்னாலும் 5G யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக 5G எடுத்துக்கோ. இல்லைங்க நான் 2 வருஷத்துக்கு நல்லா யூஸ் பண்ணுவேன், எனக்கு 4G இருந்தாலே போதும்ப்பா, எனக்கு அந்த ஸ்பீடே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் Oppo K10 4G எடுத்துகிட்டு போயிருங்க. இதோட ப்ரைஸும் ஒரு 15,000 தரமான ஒரு சம்பவம் இருக்குது அந்த மொபைல்லையுமே. உங்களுக்கு அதாவது ப்ராசஸர் பொறுத்தளவு ரெண்டுமே ஈக்குவலான ப்ராசஸர் தாங்க. இது பெஸ்ட் அது பெஸ்ட்லாம் கிடையாது. இந்த ஃபோன் லான்ச் பண்ணதுக்கு 5Gக்காக மட்டும்தான் இங்கே Oppo K10 5Gக்கு பண்ணியிருக்காங்க தவிர இது எந்த ஒரு விஷயமே இன்பில்ட் பண்ணலை. இல்லை என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனுக்கும் அதே மாதிரி தான் அதுலேயுமே அந்த ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. இந்த மொபைல் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து நிதானமாக எடுங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். என்னை பொறுத்தளவு இந்த மொபைல் டோட்டலாக வேஸ்ட்டு. நீங்கள் Oppo K10 அந்த 4G மொபைலுமே நீங்கள் கம்ப்ளீட். ஃப்ரெண்ட்ஸ் இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவில் கிடைக்கும். அடுத்த மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் அவங்க மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.